இந்த மாதிரி ஸ்டீம் கார் வாஷ் ராயல் என்ஃபீல்டு வச்சிருந்தாலும் இந்த மாதிரி குரோம் கலரை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இருந்த வண்டி இந்த மாதிரி எனக்கு பல ஆச்சு. நம்ம திருவண்ணாமலையிலே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தரமான கார் அண்ட் பைக் வீடியோ. ஷாப்போட லொகேஷன் திருவண்ணாமலை டு மல்லூர்பேட்டை ரிங் ரோட்ல லெஃப்ட்ல கட் பண்ணீங்கன்னா தாபாக்கு ஆப்போசிட்ல லொகேட்டா இருக்கும். ஷாப்போட நேம் விட்ஸா கார் வாஷ். இவங்ககிட்ட 2 ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ மெயினா 500 rupeesக்கு பாடி வாஷ், ஃபுல் இன்டீரியர் வேக்யூம், மேட் கிளீனிங், இன்ஜின் ரூம் கிளீனிங், டயர் பாலிஷ், டோர் பேட் அண்ட் டேஷ்போர்ட் பாலிஷ், அண்டர் சேஸ் கிளீனிங், லிக்விட் வேக்ஸ் பாலிஷ், இது எல்லாம் 500 rupeesக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் மெயின் மேட்ரா கார் வாஷ் ஆர் பைக் வாஷ் ரெண்டுமே வந்து ஆர்ஓ வாட்டர்ல தான் வாஷ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட நீங்க போனீங்கன்னா நிறைய நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம ஸ்டீம் வாஷ் பண்ணணும், அந்த ஸ்டீம் வாஷால நம்மளுக்கு என்ன யூஸ்ஃபுல் இருக்கு, அண்ட் அது மட்டும் இல்லாம பிபிஎஃப் எதுக்கு ஒட்டணும், கிராஃபைன் கோட்டிங் எதுக்கு பண்ணணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் சொல்லி கொடுப்பாங்க. அதுல இருந்து உங்களுக்கு என்ன தேவை நீங்க சூஸ் பண்ணி நீங்க அதை அவங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாம காருக்கான A to Z டீடைலிங் ஒர்க்ஸ் இவங்க கிட்ட நீங்க பார்க்கலாம். காருக்கு மட்டும் தான் சர்வீஸா இல்ல பைக்குக்கும் இவங்க கிட்ட A to Z சர்வீஸ் இருக்கு. என்னோட